கிராமத்து விவசாயி இன்றைக்கி நம்மளோட வயலில் காணாங்கோழி பிடிக்க போகிறோம். அதுக்காக தான் கெணி ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி பிடிக்கிறோன்னு பார்ப்போம். ஒரு மூச்சு எடுப்போம். மீன் வரலாம் உடனே பார்க்குறியா? ஹார்மோனி பட்டிய மாதிரி எடுத்துட்டு வச்சுட்டு நண்பன் கனி விட்டுட்டே இருந்தான். பார்த்தா பக்கம் வேறு சரசரன்னு என்னடான்னு பார்த்தா ஒரு ஆள் நீளத்துக்கு ஒரு பாம்பு. வீடியோவில் சரியாக பிடிக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ், அது வேகமாக போயிடுச்சு.
பார்த்தியா? ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் காணாங்கோழி. நம்ம சுற்றி இருக்கிற வயலில் இது மாதிரி கோழிங்க அங்கங்கே இருக்கும். நம்ம ஃப்ரீ டைமில் இது மாதிரி விட்டு புட்டு சுட்டு சாப்பிடுவோம். ட்ரீம் பாய்ஸ் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கிடைச்ச அந்த 2 காணாங்கோழியும் உரிச்சு பொறிக்க ஆரம்பிச்சிட்டிங்களா? பரட்டுன்னு பரட்டுங்கடா. ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஃபைனலாக மீதி இருந்த அந்த மசாலா, பாண்டில் இருந்த மசாலா அப்படியே சோறு போட்டு கலக்கி அதையும் சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அனுபவம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.